உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான பாட்டில்ஸ் இருக்கா? அப்போனா இந்த வீடியோ பாருங்கள். யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை அடிபாகத்தை கட் பண்ணி எடுத்துங்க. அதில் ஒரு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. அப்புறம் அந்த பாட்டிலை பாதியாக கட் பண்ணிவிடுங்க. அந்த பாட்டிலை கட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு கொசு வலையோட மேட்டை வச்சு கம்மு கூட்டிடுங்க. அப்புறமா தண்ணி பைப் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பைப் எடுத்து டீயை கட் பண்ணி நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதை வேக்யூம் கிளீனராக மாற்றிக்கலாம். ஸோ இப்போ பவர் கனெக்ட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா பக்கவாக ரெடி. அது 12 வோல்ட் போடுவாங்க. இப்போ வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பென்சில் சிவனதை ஒரு சின்ன ட்ராப் கூட இல்லாமல் அந்த இடத்துல வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பார்த்தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.